வெல்கம் டு ஸ்கூல் பெல் என்டர்டெயின்மெண்ட் சேனல். இந்த சீரீஸில் நாம் ப்ரைமரி லெவலுக்கான ஃபோனிக் சவுண்ட்ஸை பார்த்துருக்கோம். ஏற்கனவே மொத்தம் 12 லெட்டர்ஸ் சொல்லி கொடுத்துருக்கோம். இன்றைக்கி ஒரு 3 லெட்டர்ஸ் புதுசாக சொல்லி தரப்போகிறோம். சில்ட்ரன்ஸ், இன்றைக்கி என்னென்ன லெட்டரை பார்க்க போகிறோன்னா லெட்டர் ஹெச், லெட்டர் ஆர், லெட்டர் வி. இதுக்கான ஃபோனிக் சவுண்ட்ஸ் என்னென்னு பார்க்கலாம் பசங்களா. லெட்டர் ஹெச். ஹெச்சோட ஃபோனிக் சவுண்ட் இதுதாங்க ஹெச்சோட ஃபோனிக் சவுண்ட். நான் எழுதியிருக்கேன் பார்த்தீங்களா எழுத்து, அந்த எழுத்து தான் ஹெச்சோடைய ஃபோனிக் சவுண்ட். ஹெச்சோட ஃபோனிக் சவுண்ட். அடுத்த லெட்டர் ஆர். ஆரோட ஃபோனிக் சவுண்ட் நான் உங்களுக்கு இர்ன்னு எழுதி காட்டியிருக்கேன். நீங்கள் அதை இர்ன்னு சொன்னிங்கன்னா சரியாக இருக்காது. கொஞ்சம் அது ஸ்டைலாக ஒரு சின்ன மாடுலேஷனில் சொல்லி பழகுங்க. அதுதான் ஆருடைய சரியான உச்சரிப்பு. ஆர் ஆர் ஆர். அடுத்த லெட்டர் வி. வியோட சவுண்டுக்கு இவ்வுன்னு நான் எழுதியிருக்கேன். நீங்கள் தமிழில் நம்ம உச்சரிக்கிற மாதிரியே இவ்வுன்னு சொல்லாமல் அதை லைட்டாக சொல்லுங்கள். ஓ ஓ. வி. வியோட சவுண்ட் ஓ. வியோட சவுண்ட் ஓ. வியோட சவுண்ட். மீண்டும் ஒரு முறை நம்ம படித்து பார்க்கலாம். ஹெச் ஹெச் ஆர் ஆர் வி வி ஹெச் ஹெச் ஆர் ஆர் வி வி. பசங்களா, ஏற்கனவே நம்ம மொத்தமாக 12 லெட்டர்ஸ் பார்த்தோம். இன்றைக்கி எக்ஸ்ட்ரா ஒரு 3 பார்த்துருக்கோம். மொத்தமாக 15 எழுத்துக்களை பார்த்துருக்கோம். இது எல்லாத்தையுமே நம்ம இப்போ படித்து பார்க்கலாம் பசங்களா. அப்போ தான் உங்களுக்கு எதுவும் மறக்காமல் ஞாபகம் இருக்கும். என் கூட சேர்ந்து நீங்களும் சொல்லி பழகுங்க. சி, கே, கியூ, எல், இல், எம், என், பி, ப, எஸ், டி, ட், பி, ப, டி, ட், எஃப், ஹெச், ஆர், வி. மீண்டும் ஒரு முறை சொல்லி பழகலாம் பசங்களா. சி, கே, கியூ, எல், இல், எம், என், பி, ப, எஸ், டி, ட், பி, ப, டி, ட், எஃப், ஹெச், ஆர், வி. இப்போ மறுபடியும் சொல்லி பழகலாம். சி, கே, கியூ, எல், இல், எம், என், பி, ப, எஸ், டி, ட், பி, ப, டி, ட், எஃப், ஹெச், ஆர், வி. இப்போ பார்த்தீங்கன்னா பசங்களா, நான் மாற்றி மாற்றி எழுத்து கேட்குறேன். நீங்கள் அது என்னன்னு சொல்லுங்கள். இப்போ பாருங்கள், நான் ஒரு லெட்டரில் கை வைக்கிறது எந்த லெட்டர்னு சொல்லுங்கள். ஓ, கரெக்டாக சொல்லிட்டீங்களே, வெரி குட். இதோட சவுண்ட் எம்மோட சவுண்ட்
நெக்ஸ்ட்டு நான் ஒரு லெட்டரில் கை வைக்கிறேன். இதற்கான சவுண்ட் என்னன்னு சொல்லுங்கள். ஓ, கரெக்டாக சொல்லிட்டீங்களே, புன்னு. வெரி குட். பியோட சவுண்ட் ப. பியோட சவுண்ட் ப. நெக்ஸ்ட் லெட்டர் என்னென்னா, இது என்னன்னு சொல்லுங்கள். இதோட சவுண்ட் கரெக்ட். சியோட சவுண்ட் கரெக்டாக சொல்லிட்டீங்க. சியோட சவுண்ட் கரெக்டாக சொல்லிட்டீங்க. அதோட சவுண்ட். நெக்ஸ்ட் லெட்டர் சொல்லுங்கள். இன்றைக்கி நம்ம படித்தோம் இல்லையா, இந்த லெட்டர் சொல்லுங்கள். இந்த லெட்டருக்கான சவுண்ட் ஊ. வியோட சவுண்ட் ஊ. வியோட சவுண்ட் ஊ. வெரி குட் பசங்களா. இதை மாதிரி மாற்றி மாற்றி கேட்டாலும் சொல்கிறதுக்கு சொல்ல தெரியணும். நம்ம எழுத்து பயிற்சிக்கு போயிடலாம். எழுதி பழகுங்க பசங்களா. எழுதி பழகுறப்ப அந்த லெட்டரோட சவுண்ட்ஸை சொல்லிக்கிட்டே எழுதி பழகுங்க. அப்போ தான் உங்களுக்கு மறக்கவே மறக்காது.